கூர்மையான அழகு இருக்கும் நீட்டமான சாம்பல் நிற கால்கள் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் சின்ன ரெக்க குட்டி கண்கள் இருக்கும் இதுதான் கக்கப்போ பார்க்கறதுக்கு பயமா இருக்குற இது பரமசாது நல்லா வளர்ந்த கக்கப்போ பறவை நாலு கிலோ இடம் வரைக்கும் போகுங்க இது பார்க்கறதுக்கு முழு கோழி மாதிரியே இருக்கும் அதுவும் இல்லாமல் இயற்கையான சூழ்நிலையில இது வளர்ந்துச்சுன்னா நூறு வருஷம் வரைக்கும் வாழுமா நூறு வருஷமா இது பறவையா துணிங்கலமா கக்கப்போவுக்கு ரொம்ப வீக்கான இறகுகள் அதோட கால்கள் ரொம்ப ஸ்ட்ராங் இதை வச்சுக்கிட்டு எவ்வளவு ஹைட்டுக்கு வேணாலும் அசால்ட்டா தாவும் எந்த சப்போர்ட்டும் இல்லாம பேலன்ஸ் பண்ணி நிக்கும் அது மட்டும் இல்லாமல் அதோட சிறகுகள் பார்த்தீங்கன்னா

அதே தாங்க என்னன்னா இந்த ஸ்மெல்லுக்கு பாத்தீங்கன்னா கழுகுகளும் பாம்புகளும் இதை வேட்டையாடிடும் பிளஸ்ஸே மைனஸாக போச்சு பார்க்குறதுக்கு டெரராக இருக்கிற இந்த பீஸ் வந்து சுத்த செய்வோங்க கிளிகள் என்ன சாப்பிடுமோ அதை தான் இதுவும் சாப்பிடும் கோழிகள் மாதிரி அடிக்கடி கொறிக்கும் அது மட்டும் இல்லாங்க எப்பயாவது மூடு வந்துச்சுன்னா சின்ன சின்ன புழுக்களை சாப்பிடும் சண்டே ஆனால் நம்ம நான்வெஜ் சாப்பிடுவோம்ல அந்த மாதிரி ஐரோப்பால பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க இந்த கக்கப்போ பறவையை இறைச்சிக்காக வளர்த்துருக்காங்க அதுக்கப்புறம் போனா போதுன்னு விட்டுட்டாங்க அதனால ஜாலியா இதுங்க காட்டில் சுத்தி தெரியுது இப்பையும் மனுஷங்களை பார்த்தா ஜாலியா பழகும் நைன்டீன் சென்ச்சுரி வரைக்குமே இந்த பறவையை கறிக்காகவும் தோலுக்காகவும் அதிகமாக வேட்டையாடினதுனால எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நியூசிலாந்து கவர்மெண்ட் வந்து இதை பாதுகாக்கிறதுக்காக நடவடிக்கை எல்லாம் எடுத்தாங்க இப்போ சேஃபா இருக்கு இனப்பெருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆண் காக்க போகல் நாலு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் நடந்து போய் ஒரு இடத்த சூஸ் பண்ணி அங்க குழி நோண்டி அதுக்குள்ள இறங்கி டான்ஸ் ஆடி பாட்டு பாடுமா அதை பார்த்து பெண் பறவைகள் இம்ப்ரெஸ் ஆகுமா பெண்களை இம்ப்ரஸ் பண்றதுக்கு என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு ஓகே மகளே மீண்டும் சந்திப்போம் இது ஆச்சரியங்களின் அணிவகுப்பு டுவெல் டக்கர் வித் மை உங்கள் துரைராஜ் ஜெயசிலன்